Hi friends, I welcome all of you to Ranji's Flavors. இன்னைக்கு கசூரி மேத்தி வீட்டில் எப்படி செய்யணுங்கிறத நான் இன்றைக்கி உங்களுக்கு காமிக்க போகிறேன். இந்த கசூரி மேத்தி வந்து நம்ம பேக்கெட்டில் கடையில் நம்ம வாங்குவோம், ட்ரையாக இருக்கும். எல்லா ரெசிப்பிலையும் நம்ம அது யூஸ் பண்ணுவோம். அதை வந்து வீட்டிலையே செஞ்சாக்க நம்மளுக்கு ரொம்ப குறைஞ்ச விலையில் நம்மளுக்கு இந்த ஃப்ரெஷ் கசூரி மேத்தி கிடச்சிடும். இப்போ இந்த இலையெல்லாம் நான் மேலாக அதை உள்ளதை எடுக்கிறேன். இப்போ இந்த இலையெல்லாம் நல்லா ஆஞ்சு நான் அதை வாஷ் செஞ்சு அதுக்கப்புறம் ஒரு சல்லடையில் தண்ணியை வடிகட்டி காய வச்சு இப்போ எடுத்து வச்சுருக்கேன். இதில் சில இடத்துல இந்த குச்சி குச்சியாக இருக்கும், நம்ம அதை அப்புறம் வந்து எடுத்துடலாம், காஞ்சதுக்கப்புறம் எடுத்துடலாம். இப்போ நார்மலாக காயவும் வைக்கலாம், நம்ம மைக்ரோவேவ்லேயும் இதை கசூரி மேத்தியை செய்யலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து நான் கசூரி மேத்தி மைக்ரோவேவில் எப்படி செய்யணுங்கிறத நான் சொல்லிடுறேன். அதில் மிச்சம் இருக்கிற கொஞ்சம் அந்த காம்பெல்லாம் நான் எடுக்கிறேன். இப்போ மைக்ரோவேவ் பிளேட்டில் நான் இதை வைக்க போகிறேன். ஃபஸ்ட்டு நம்ம 3 மினிட்ஸுக்கு வைக்கணும். இப்போ 3 மினிட்ஸுக்கு அப்புறம் நான் எடுக்கிறேன். அதை வந்து ஒரு சின்ன உட்டன் ஸ்டிக்கால் நான் அதை வந்து இது மாதிரி கிளறி விடுறேன். கொஞ்சம் தள்ளி விடலாம். ஸோ கொஞ்சம் ஆறினதுக்கப்புறம் அகெயின் ஒரு 3 மினிட்ஸுக்கு நம்ம இப்போ வைக்க போகிறோம். இப்போ செகண்ட் டைம் 3 மினிட்ஸுக்கு வச்சதுக்கப்புறம் நான் இப்போ எடுத்திருக்கேன். டோட்டலாக நம்ம இப்போ 6 நிமிஷம் வச்சுருக்கோம். இப்போ அது கூலானதுக்கப்புறம் நான் இந்த மாதிரி கிளறி விடுறேன். அடியிலெல்லாம் இலையெல்லாம் ஒட்டின்னு இருக்குது. ஸோ அதெல்லாம் நம்ம எடுத்து விட்டுடணும். கொஞ்சம் எடுத்து விட்டாக்க ஈஸியாக அது ட்ரை ஆகும். இப்போ லாஸ்ட்டாக 2 நிமிஷத்துக்கு நான் இதை வச்சுருக்கேன். இப்போ லாஸ்ட்டாக நம்ம 2 நிமிஷம் வச்சோம் மைக்ரோவேவில். எல்லாமே ரொம்ப நல்லா இந்த வெந்தயக்கீரை எல்லாமே ரொம்ப நல்லா ட்ரை ஆகிடுது. இதுக்கு மேலே நம்ம வைக்க வேண்டாம். இட் இஸ் ரெடி நவ். இப்போ இதில் செகண்ட் மெத்தடு, நான் மிச்சம் இருக்கிற இந்த வெந்தயக்கீரை எல்லாத்தையும் ஒரு டவல் நல்லா எடுத்து அதில் வந்து நம்ம இதை காய வைக்க போகிறோம். இது வந்து வெயிலில் வச்சு காய வைக்கக்கூடாது, நிழல்லையே நம்மளுக்கு காயணும். இது வந்து சிம்பிள் மெத்தடு. மைக்ரோவேவ் இல்லாதவாள்லாம் இது மாதிரி செஞ்சு நம்ம கசூரி மேத்தி வீட்டிலையே செஞ்சுக்கலாம். ஸோ இது வந்து ஃபுல்லாக ஒரு ஃபஸ்ட்டு 24 மணி நேரம் காஞ்சதுக்கப்புறம் திருப்பி நல்லா அதை தனித்தனியாக நம்ம பண்ணணும். அதுக்கப்புறம் நல்லா காஞ்சிடும். ஒரு 36 மணி நேரத்தில் ரொம்ப நல்லா இது காஞ்சிடும். இது மாதிரி தனித்தனியாக அதில் ஏதாவது குச்சியாக அந்த மாதிரி இருந்ததுன்னா கூட நம்ம எடுத்துடலாம். அப்படி இல்லைன்னா அது பொடியானதுக்கப்புறம் சல்லடையில் சலித்து நம்ம அதை செஞ்சுக்கலாம். இப்போ ஒரு 36 மணி நேரத்துக்கு அப்புறம் இந்த நம்ம தட்டில் வச்சு இந்த டவலில் வச்சு காய வச்சது எல்லாமே ரொம்ப நல்லா ட்ரை ஆகிருக்கு. உங்களுக்கு அதில் சத்தத்துலேயே நம்மளுக்கு ஒரு நல்ல இது மாதிரி கசூரி மேத்தி ரெடி ஆகிடுதுன்னு தெரியும். அவ்வளோ க்ரன்ச்சியாக இருக்குது. ஸோ 2 மெத்தட்லேயும் நம்ம இந்த கசூரி மேத்தி செய்யலாம். இப்போ நடுவில் வந்து உங்களுக்கு காம்பு இன்னும் கொஞ்சம் இருக்குதுன்னு தோணித்துன்னா நீங்கள் அதை ஒரு சல்லடையில் எடுத்து சலித்து கையாலேயே அதை தேய்ச்சி சல்லடையில் சலித்து அந்த மாதிரி நம்ம யூஸ் பண்ணி ஏர்டைட் கண்டெய்னரில் வச்சுக்கலாம். இப்போ இந்த 2 விதமாக நான் உங்களுக்கு கசூரி மேத்தி வீட்டிலையே எப்படி செய்யணுங்கிறத உங்களுக்கு காமிச்சிருக்கேன். இது வந்து மைக்ரோவேவில் செஞ்சது. இது வந்து நார்மலாக நம்ம வெளியில் காய வச்சு இந்த மாதிரி ஷேட்லேயே காய வச்சு நம்ம இதை செஞ்சுருக்கோம். இந்த கசூரி மேத்தி ரொம்ப நம்ம எல்லா ரெசிப்பீஸ்லேயும் யூஸ் பண்ணுவோம். இந்த மாதிரி மசாலாலாம் போட்டாக்கா அது ஒரு என்ஹான்ஸ்டு டேஸ்ட் வரும். இதை வெளியில் வாங்கிறத விட வீட்டிலையே செஞ்சுட்டாக்க ரொம்ப க்ளீனாக இருக்கும். அண்டு இந்த சீசனில் தான் நம்ம இது வந்து செய்ய முடியும். இப்போ வந்து மேத்தி வந்து நிறையா கிடைக்கிறது, வெந்தயக்கீரை நிறையா கிடைக்கிறது. ஸோ அதை வச்சு நம்ம வீட்டில் இதை வந்து நீங்கள் எல்லோரும் ட்ரை பண்ணலாம். உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்ததுன்னா ட்ரை பண்ணிவிட்டு உங்கள் கமெண்ட்ஸை எனக்கு எழுதி அனுப்புங்க. பை.